Hello guys, welcome back to Gangstar channel. நம்ம சேனல்ல நம்ம இன்னைக்கான வீடியோ நான் பார்க்க போறோம் கேட்டினா அப்கமிங்ல டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் ரிலீஸ் ஆக போற ஒரு தரமான கொரியன் சீரிஸ் பத்தி அப்டேட் தான் guys நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்க்கற புதுசா வந்து நீங்க மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் அழுத்திங்க. நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைமா நோட்டிஃபிகேஷன்ல வந்துரும். நம்ம சேனல் சோஷியல் மீடியா பேஜ் லிங்க்ல கீழ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சோ ஃபாலோ பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு டவுட் நம்ம மறக்காம கேளுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ரீசெண்டாக எக்கச்சக்கமான ஸ்ட்ரீமிங் ஆப்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சீரிஸ் ப்ளஸ் மூவிஸ் அண்ட் டப்பிங் கொடுத்து வச்சிருக்காங்க. குறிப்பாக சீரிஸ் எக்கச்சக்கமாக கொடுத்து வச்சிருக்காங்க. நான் சொல்லியிருந்தேன் ரீசெண்டாக ஒரு வீடியோவில். ஸோ அதே மாதிரி இப்போ டிஸ்னியும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சீரிஸ் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க ரீசெண்டாக. ஒரு சில டர்க்கிஷ் சீரிஸ் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வேறு லாங்குவேஜ் சீரிஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கொரியன் சீரிஸ் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 கொரியன் சீரிஸ் டப் பண்ணி பார்த்தா டிஸ்னி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த 3 கொரியன் சீரிஸும் பார்க்க ரொம்ப தரமாக தான் இருந்துச்சு. ரொம்ப பெஸ்ட் சீரிஸ் தான் அந்த 3 கொரியன் சீரிஸும். அப்படிப்பட்ட தரமான அந்த 3 கொரியன் சீரிஸ்க்கு அப்புறம் நம்ம டிஸ்னியில் பார்க்கறதுக்கு வேறு எந்த கொரியன் சீரிஸும் இல்லையா, இல்லை வேறு எந்த சீரிஸும் அங்கே டப் பண்ணி ரிலீஸ் பண்ண மாட்டாங்களா, மார்வல் சீரிஸை தவிர வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ டிஸ்னியும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் இன்னொரு கொரியன் சீரிஸும் இந்த மந்த் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரெயின் ஆர் ஷைன் 2017 ரிலீஸ் ஆன இந்த சீரிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ரொமான்ஸ் பிளஸ் அது மட்டும் இல்லாமல் ஒரு லவ் நிறைஞ்ச ஒரு கொரியன் சீரிஸ் தான் இந்த சீரிஸ். ஸோ இப்போ இந்த சீரிஸ் பார்த்தீங்கன்னா டப்பிங் ரிலீஸ் பார்த்தா டிஸ்னி கிட்ட இருக்குது. ஸோ டிஸ்னி பார்த்தா டப்பிங் ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த மந்த்துக்குள்ளே இந்த சீரிஸ் பார்த்தா ஸ்ட்ரீம் பண்ணுவாங்க டிஸ்னியில். இது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான சீரிஸ் கொரியன் அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான லாங்குவேஜ் சீரிஸ் பார்த்தா டிஸ்னி டப் பண்ணி ரிலீஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மார்வல் சீரிஸ் மட்டும் ரிலீஸ் பண்ணாமல் நம்ம எக்கச்சக்கமான சீரிஸ் டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணலான்ட்டு டிஸ்னி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டப்பிங் பார்த்தா கொடுத்து வச்சிருக்காங்க. அதில் ஒரு சீரிஸ் தான் இந்த சீரிஸ் ரெயின் ஆர் ஷைன். இந்த சீரிஸில் டோட்டலாக எத்தனை எபிசோட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா 16 எபிசோட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு சீசன் தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு சீசனில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 16 எபிசோட்ஸ் இருக்குது. ஸோ அந்த 16 எபிசோட் நமக்காக தமிழ் டப் பண்ணி ரிலீஸ் தான் பண்ண போகிறாங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு இது மாதிரி லாங்குவேஜ் டப்பிங் மட்டும் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்கமிங்கில் இந்த சீரிஸை. இதுக்கான அஃபிஷியல் டப்பிங் ட்ரெயிலர் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழ், ஹிந்தி, தெலுங்கு ட்ரெயிலர் பார்த்தா டிஸ்னி ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. ஐ மீன் டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரில் பார்த்தா ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. ஸோ பார்க்க ஆஸ்போர்ட் செக் பண்ணி பாருங்க. ட்ரெயிலரே பார்க்க விருத்தமாக தான் இருக்குது. இந்த சீரிஸ் ஒரு நல்ல சீரிஸ் தான். நான் அந்தளவுக்கு கேள்விப்பட்டதில்லை. ஸோ நீங்கள் யாராவது கேள்விப்பட்டிருந்தாங்க மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த ரெயின் ஆர் ஷைன் சீரிஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்க இதுக்கு முன்னாடி மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். நான் அந்தளவுக்கு இந்த சீரிஸ் கேள்விப்பட்டதில்லை. ஸோ நான் கேள்விப்படலாம் இந்த சீரிஸ் ஒரு பெஸ்ட் சீரிஸ் தான். கண்டிப்பாக இந்த சீரிஸ் ஸ்ட்ரீம் ஆனதுக்கப்புறம் இதுக்கான தனி ரிவ்யூ போட்டுடலாம். ஸோ இந்த சீரிஸோட கதை எப்படி இருக்கும் ப்ரோன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கதை பார்த்தீங்கன்னா ஒரு முழுக்க ஒரு லவ் ஸ்டோரி தான். ஒரு 2 லவ்வர்ஸ்குள்ளே இருக்கிற லவ் ஸ்டோரி தான் பார்த்தா இந்த சீரிஸ் ஒரு ஒன்லைன் ஸ்டோரியாக வச்சிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு தரமான லவ் கொரியன் சீரிஸ் பார்க்கணும்னா கண்டிப்பாக இந்த சீரிஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டோட்டலாக 16 எபிசோட்ஸ் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிட்டு ஸோ வீக்லி பார்த்தீங்கன்னா 2 ஸ்ட்ரீம் பண்ணுவாங்க டிஸ்னி பொறுத்தளவுக்கு. ஸோ அதான் வழக்கமாக வச்சிருப்பாங்க டிஸ்னி. ஸோ கண்டிப்பாக இந்த சீரிஸில் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் எபிசோட் ரிலீஸ் பண்ணிட்டு வீக்லி ஒரு 2 எபிசோட் ஸ்ட்ரீம் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த சீரிஸ் முடிச்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வேறு என்ன சீரிஸ் வரும்னா கண்டிப்பாக வரும். இது ஸ்ட்ரீம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வேறு ஏதாவது சீரிஸ் டப் பண்ணுறது நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த சீரிஸ் IMDb 10க்கு 8.2 வாங்கிருக்கு. 10க்கு 8.2 வாங்குறதுக்கு இந்த சீரிஸ் ஒரு தரமான சீரிஸ் தான். ஸோ பார்க்கலாம் ரிலீஸ் வந்ததுக்கப்புறம் இந்த சீரிஸ் எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்க போதுன்ட்டு. சரி கைஸ், யாரெல்லாம் இந்த சீரிஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் இந்த சீரிஸ் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டீங்க மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Gangstar சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை, see you.